இன்றைய முக்கிய செய்திகள். இயற்கை சீற்றத்தின் பேரிடரால் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறார்கள். விரிவான செய்திகள். அறியாமை, அலட்சியம், பேராசை, சுயநலம் மக்களின் வளர்ச்சி பாதையை தடுத்து கொண்டிருக்கிறது. மங்கள்யான் விட்டு விண்வெளியை பார்வையிடுகிறோமே, நம் மண்ணில் இருக்கும் புல்வெளியை பார்வையிடப் போவது எப்போது? உணர்வுகளை இழந்து விட்டோம், பல்லுயிர்களின் பயன் என்ன என்று கேட்டு. அலைபேசியை காதல் செய்து விட்டோம், பறவைகளை கதிர்வீச்சுக்கு பலி கொடுத்து விட்டு. கட்டிடங்களை விரும்பி ஏரி குளங்களை அழித்து ஒழித்து விட்டோம். இந்த ஆகாயம் இத்துயர் தாங்குமா? அல்ல இந்த நிலம்தான் இனி கற்பம் தரிக்குமா? இணையவழி ஆக்கத்தில் சிந்தனையை வீரியம் இழக்கச் செய்கிறோம். மண் வாசனை மறந்து அர்த்தமற்ற கலாச்சாரம் புழக்கத்தினால் மடையர்களானோம். இப்போது மலட்டுத்தன்மையை விலை கொடுத்து விரும்பி உண்கிறோமே, குடிக்கிறோமே, உயிர்கொல்லி வியாபாரத்தை உயிராய் நேசிக்கிறோமே. நம்மை வளப்படுத்தும் உணவுச் சங்கிலியை உடைத்தெறிந்துவிட்டு வெற்று போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோமே. நாம் வாழ நிலம், நீர், ஆகாயம், காற்று இருக்க வேண்டும். நாம் நலமோடு வாழ்ந்திட அதை மாசுபடுத்தாமல் இருக்க வேண்டுமே. ஒளி ஏற்றுகிறோம், வழி காட்டுகிறோம் என வளர்ச்சி என்ற பெயரில் நிலங்களை அபகரித்து பல மனிதர்களை இருளுக்கு தள்ளும் மாமனிதர்களே, தாயை கொன்ற பின் தாய்ப்பால் எதிர்பார்ப்பது ஏனோ? கதிர்வீச்சுகளை உற்பத்தி செய்துவிட்டு உயிர் மூச்சை மண்ணுக்குள் புதைப்பது ஏனோ? ஒளியேற்றி குறை அகற்றி தம் மக்களை வழிநடத்த வேண்டிய மாமனிதர்களே, வழிகாட்டிகளே, சுயலாபம் பார்க்கத்தான் நாம் சுதந்திரம் பெற்றோமா? பல நலத்திட்டங்களை சுரண்டத்தான் தேசம் பாசம் என்று கோஷம் செய்தோமா? நிலங்களையும் உரிமைகளையும் வளங்களையும் மனித உயிர்களையும் பேராசை தீயில் எரித்துவிட்டு சுடுகாட்டை ஆளத்தான் நாம் உறுதிமொழி எடுத்தோமா? இந்த வாழ்க்கை பயணம்தான் முக்கியம். ஆகையால் எல்லா திசைகளிலும் சாலைகளை போட்டு தள்ளுங்கள். இனி நமக்கு குடியிருப்புகள் தேவையில்லை, வயல்கள் தேவையில்லை, நதிகள் தேவையில்லை, மலைகள் தேவையில்லை என்கிறோமே. தேவையானதை தேவைப்படும் போது செய்யாமல் தேவையற்றதை சேவையாக செய்தாலும் யாருக்கு பயன்? வளர்ச்சி என்று வாழ்வாதாரத்தை இழக்கலாமா? பசியை போக்க வயிறை அறுக்கலாமா? வறுமையை போக்க உயிரை எடுக்கலாமா? மீண்டும் நன்றாக யோசிப்போமே. வளர்ச்சி என்ற பெயரில் வாழ்வாதாரத்தை, இயற்கை வளங்களை அழிக்கலாமா?